கார்த்தி தீபா செல்ல இப்போ ராட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. கார்த்தி வந்து சாப்பிட்றியான்னு கேட்குறாங்க. இல்லைம்மா, நான் தான் சொன்னேன் இல்லைம்மா, அது எனக்கு தெரியிற வரைக்கும் நான் இங்கேருந்து பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன். ஒன்றா அபிராமியம்மா மொத்த கதையும் சொல்லி முடிச்சிடுறாங்க. நான் தான்ப்பா காரணம் அப்படின்னு சொன்னோன்னே அவங்க பேர் எதிர்ச்சி ஆகிட்டாங்க. என்னம்மா நீங்கள் போய் இப்படி பண்ணியிருப்பீங்க, நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப, என்னப்பா சாப்பிட கூப்பிட்டேனே நீ எங்கப்பா கிளம்புற? ஒரு பொண்ணுக்கு மிகப்பெரிய அநியாயம் வந்து நடந்திருக்கு. அதுவும் நீங்கள் தான் பண்ணியிருக்கீங்க சூழ்நிலை. நான் எப்படிம்மா தீபாவை பார்க்காம மன்னிப்பு கேட்காம இருக்க முடியும்? என்னை மன்னிச்சிருங்கம்மா. இப்போதைக்கு நான் எதுவுமே உங்கள்கிட்ட பேசக்கூடாதுங்கிற மாதிரி தான் இருந்தேன். நட்சத்திரா தப்பு பண்ணால் மட்டும் உங்கள் மனசு ரொம்ப இறக்கப்பட்டு அவங்க பின்னாடி போய் நின்னீங்க. ஆனால் பாவம்னு சொன்னீங்க. ஆனால் தீபானா மட்டும் உங்களுக்கு இலக்காரமாக தெரியுதா? உங்களுக்கு வேணால் எப்படி வேணாலும் தெரியலாமா? ஏன் பொண்டாட்டி எனக்கு என்றைக்குமே வந்து மதிப்பு மரியாதையும் தான் கொடுத்துருக்காங்க. இந்த விஷயத்தில் நீங்கள் தான் வந்து பழி வாங்குற மாதிரி நடந்திருக்கீங்க தீபா மேலே. ஆனால் தீபா ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி கூட சொல்லியிருக்கலாம். அவங்க வீட்டில் எப்படி தெரியுமா தீபா வந்து கரிச்சு கொட்டிக்கிட்டே இருந்தாங்க. உனக்கு சோறு போடுறது கூட வேஸ்ட்டு, இந்த மாதிரி தம்பி கூட வாழ்கிற வாழ்க்கையை விட்டுட்டு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் தீபா எந்த நேரத்துலையும் வந்து நம்ம குடும்பத்தோட மான மரியாதை காப்பாற்றுறது, முக்கியமாக உங்கள் மான மரியாதையை காப்பாற்றணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அவங்க அப்படி சொன்னாங்க. அவங்க முன்னாடி நான் போய் நின்று இதெல்லாம் கேட்டே ஆகணும்னு சொல்லிட்டு தீபா வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்படியே கார்த்தி வந்து கிளம்பி போகிறாங்க வீட்டுக்கு. அப்போன்னு பார்த்து அபிராமி வந்து நில்லுங்க நில்லுங்கன்னு சொல்லியும் கூட கார் எடுத்துகிட்டு கார்த்தி மட்டும் மாதம் வந்து போகிறாங்க. ஜானகி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஏற்கனவே வந்து அபிராமி அம்மா வந்து எல்லா உண்மையும் சொன்னதுனால அவங்க மனசு உடைஞ்சு போகிறாங்க. என் பொண்ணு இவ்வளோ நேரம் வந்து ரொம்ப கொடுமைப்படுத்திட்டேனே, இதுக்கெல்லாம் முழு காரணம் என்னன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போதைக்கு அவள்கிட்ட ஏற்கனவே வந்து எல்லா சோகமும் கொட்டி கிடக்கு. இதை வேற நான் கேட்க போகிறது இல்லை. அவளாம் மனசு வரட்டும். தீபா வாமா நம்ம எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்லாங்கிற மாதிரி பேசுகிறாங்க. என்னாச்சு ஜானகி? இவ தான் நம்ம பேச்சு எதுவும் கேட்க மாட்டேங்கிறாங்களே. சும்மா நம்மள பொண்ணை வந்து திட்டிக்கிட்டே இருக்காதீங்க. நான் காரணத்தை கண்டுபிடிச்சிட்டேன். என்ன சொல்கிற? இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க? இப்போதைக்கு கேட்காதீங்க. தீபாவால் பேச முடியாமல் இருந்ததுக்கு முக்கியமான காரணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து கார்த்தி வந்து மாதம் வந்து நிற்கிறாங்க. என்ன தம்பி அதுக்குள்ளேயே வந்துட்டீங்க? நான் தான் காரணத்தை வந்து கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வேளை இதுக்கு பின்னாடி அபிராமி அம்மா தான் ப்ளே பண்ணியிருக்காங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிருக்குமோ? நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உன்கிட்ட கேட்டேன், நீ சொல்லவே இல்லை. தம்பி இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க? சார் நீங்கள் சொன்னது எல்லாமே கரெக்டு, எங்கள் அம்மா தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி மனசில் வந்து நினச்சிக்கிட்டே தீபா முன்னாடி கேட்கலாம், அவங்க வாயாலே தெரிஞ்சுக்கணும் தான் நான் ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லும்போது தீபா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நம்ம கார்த்தி, என்ன சார் வந்திருக்கீங்க? நீங்கள் ஏன் இந்த தாலியும் இந்த வாழ்க்கையும் வேணான்னு சொன்னீங்கிற விஷயத்தை வந்து நான் கண்டுபிடிச்சிட்டேன். நீங்களா சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து தந்திரமாக வந்து கேள்வி மேலே கேள்வியே கேட்டுட்டு இருக்காங்க. ஒருவேளை இவர் உண்மையிலே கண்டுபிடிச்சிட்டாரா, இல்லை எதுவும் பொய்யா சொல்கிறாரா? சார் இந்த வாழ்க்கை வேணான்னு நான் தான் சார் முடிவு பண்ணேன். தீபா இதுக்கான காரணம் யாருன்னு நீங்களா சொல்கிறீங்களா இல்லை நானாக சொல்லிட்டா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சார். யாரும் உங்கள் மனசை வந்து குழப்பியிருக்காங்க. வேறு யாரும் குழப்பலை. உங்ககிட்ட ஒருத்தர் வந்து பேசினாங்கல்ல, அவங்க தான் வந்து எல்லா உண்மையும் நான் சொன்னதாக ஒத்துக்கிட்டாங்க. வேறு யாரும் இல்லை மாமா, எங்கள் அம்மா தான் பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நடந்ததெல்லாம் பேசிக்கிட்டே இருக்காங்க. என் பொண்ணு மேலே முதல்ல தப்பு இல்லைன்னா இந்த வீட்டுக்கு மருமகளாக ஏற்றுக்கிறேங்கிற மாதிரி சொன்னாங்க. ராஜா தாத்தா என்ன சொன்னாங்க? ராஜ சேதுபதி தாத்தா 6 மாதம் அவகாசம் கொடுத்தாங்க. தப்பு இல்லைன்னு ப்ரூஃப் பண்ணாலே போதுங்கிற மாதிரி தான் பெரிய மனுஷன் அவர் சொன்னாப்புல. இப்போ என்னன்னா அவங்க அம்மாவுக்கு வேறு என்ன தகுதி தராதவங்க வேணுமா? ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லும்போது எனக்கு என்ன எதுவும் புரியல. தீபா வந்து அவங்க முன்னாடியே வந்து நிப்பாட்டி எங்கள் ஜோடி பொருத்தம் நல்லா பிடிக்கலையா என்ன ஏது நான் கேட்க போகிறேன். எதுவாக இருந்தாலும் வாங்க மாமா, ஊருக்கு போய் பார்த்துக்கலாங்கிற மாதிரி கார்த்தி வந்து மாஸ் பண்ணுறாங்க. ஜானி வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. என் பொண்ணு ஏற்கனவே உள்ளுக்குள்ளே வந்து உங்கள் கூட வாழ முடியாத ஒரு வாழ்க்கையை நினச்சி அழுதுகிட்டு இருக்கா. மனசளவில் ஆசை இருக்குது. ஆனால் உங்கள் வீட்டில் இருக்கிற யாருக்கும் பிடிக்கலங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நீங்கள் 2 பேர் தள்ளி இருக்கீங்க. ஆனால் இப்போ என் பொண்ணை மட்டும் தனியாக கூட்டிகிட்டு போனீங்கன்னா அபிராமி அம்மா என்னென்ன கேள்வி கேட்பாங்க நல்லாவே தெரியும். கார்த்தி வந்து பேசுகிறாங்க. எனக்கும் புரியாமலாம் இல்லை, என்னாலையும் யூகிக்க முடியுது. ஆனால் அவங்க முன்னாடியே வந்து தீபாவும் நானும் ஜோடி பொருத்தமாக வந்து நின்று பார்ப்போம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா கடைசியாக உங்களுக்கு முடிவை கேட்டுக்கலாம். ஒருவேளை மாப்பிள்ளை தீபாவை கடைசி வரைக்கும் ஏற்றுக்க முடியாதுன்ட்டாங்கன்னா நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? எங்கள் அம்மா ஏற்றுக்கிற வரைக்கும் நான் அந்த வீட்டு பக்கமே வரமாட்டேன்னு சொல்லி தீபாவை கூட்டிகிட்டு தனி கொடுத்துறதுக்கு போயிட வேண்டியதான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மாப்பிள்ள உங்கள் அம்மாவை ஏற்று நின்று தனியாக வந்து வாழ போகிறீங்களா? இல்லை, எங்கள் அம்மாவோட மனசு மாறுற வரைக்கும் நானும் தீபாவும் காத்துட்ருப்போம். அதுக்கான நாள் கூடிய சீக்கிரம் வரும். எங்கள் அம்மாவுக்கு எதுக்கான குறைன்னு கண்டுபிடிச்சி அந்த வழியில் வந்து தீபாவை ரொம்ப சூப்பரான பொண்ணுன்னு சமுதாயம் முன்னாடியே வந்து எல்லாரும் வந்து பாராட்டுற அளவு நான் நல்லபடியாக வந்து பார்த்துக்க போகிறேன். தீபாவை அவங்க டேலண்ட்டை வந்து வெளியில் கொண்டு வந்தால் தீபா தான் என்னோட மனைவி, இந்த குடும்பத்துக்கு ஏற்ற வந்து பொண்ணுங்கிற நிரூபித்து காட்ட போகிறேன். இது மாதிரி செஞ்சாலே போதுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து முடிவு எடுக்கிறாங்க கார்த்தி. நீங்கள் சொல்கிறதெல்லாம் பேச்சுக்கு நல்லா இருக்குது, ஆனால் செயல்பாட்டுக்கு நல்லா வருமா அப்படின்னு சொல்லி மைதிலி கேட்குறாங்க. முடியாது, எதுவுமே இல்லைங்க வாழ்க்கையில்.